Hi friends, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா எக் வச்சு ஒரு டிஃபரண்டான ஒரு டிஷ் பார்க்க போறோம். அதாவது பொட்டேட்டோ எக் எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு இது கொஞ்சம் டிஃபரண்டாவே இருக்கும். எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். நான் இன்னைக்கு ஒரு 3 எக் எடுத்துர்க்கேன். நெக்ஸ்ட் இது பொட்டேட்டோ, பெப்பர், உப்பு, மஞ்சள் இது மூணு ஐட்டமும் போட்டு வேக வச்சிருக்கேன். இதை நம்ம கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு கொஞ்சம் ஆனியன், நெக்ஸ்ட்டு சில்லி கொஞ்சம். நான் ஒரு சில்லி தான் எடுத்திருக்கேன், ஏன்னா ஏற்கனவே பெப்பர் ஆட் பண்ணியிருக்கோங்க, அதனால் ஒரு சில்லி தான் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு கேரட் துருவல், நான் ஒரு கேரட் எடுத்திருக்கேன். கொத்தமல்லி தழை குட்டி குட்டியாக பீஸாக கட் பண்ணது. நெக்ஸ்ட்டு லைட்டாக கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் சால்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். டேஸ்ட் நல்லாவும் இருக்கும். தோசைக்கல் அடுப்பில் வச்சுட்டோம். லைட்டாக எண்ணெய் தடவிக்கலாம். இதை இப்போ இதில் ஊற்றி விடலாம். இப்போ கொஞ்சம் லைட்டாக இந்த மாதிரி செஞ்சுக்கணும். ஏன்னா ஒரே இடத்துல இருந்தால் சரியாக வேகாது, ஆனால் லைட்டாக இந்த மாதிரி செஞ்சுக்கணும். இப்போ ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். தேங்க்யூ.